டிராக்டர் டெக் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்கள் பற்றி செகண்ட் ஹேண்டில் சேல்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே டிஸ்ட்ரிக்டோட நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ ஹாலண்ட் டிராக்டர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நியூ ஹாலண்ட் டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறதா ஓனர் சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட மாடல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நியூ ஹாலண்டில் 7500 மாடல் டிராக்டரு, 75 ஹெச்பி டிராக்டரு, பியூராக 75 ஹெச்பி டிராக்டரு. டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர்னு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2012 மாடல் டிராக்டரு. எவ்வளோ கிலோமீட்டர் டிராக்டர் எவ்வளோ ஹார்ஸ் ஓட்டியிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4000 மணி நேரம் இந்த டிராக்டரை ஓட்டியிருக்காங்க. டிராக்டர் மட்டும்தான் ஓனர் கொடுக்குறாங்க. டிராக்டரோட புக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. டிராக்டரோட இன்சூரன்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1 இயர் பெண்டிங் இருக்குது. டேக்ஸ் பொறுத்த வரைக்கும் 3 இயர் பெண்டிங் இருக்குது. இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனர் தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்புறம் டிராக்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா டோல் கிளச் வருது. அப்புறம் பிரேக்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டிராக்டரில் ஆயில் பிரேக்ஸு. அப்புறம் ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் தான் அந்த டிராக்டரில். அப்புறம் இந்த டிராக்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டர்போ இன்ஜின் மாடல் இல்லை, நான் டர்போ மாடல். நல்லா கேட்டுக்குங்க நண்பர்களே, நான் டர்போ மாடல். நிறைய பேர் டர்போன்னு நினச்சிக்காதீங்க, நான் டர்போ மாடல். அப்புறம் டிராக்டரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரிப்பர் ஆப்ஷன் இருக்குது. வாழை, நல்ல கடினமான வாழை ஓட்டுறவங்களுக்கெல்லாம் நல்ல பயனுள்ள டிராக்டராக இருக்கும். அப்புறம் தென்னை மட்டை ஓட்டுறவங்க, ரொட்டாவேட்டர்லேயே அட்வான்ஸ் மாடல் போட்டு தென்னை மட்டை தூளாக்குற இயந்திரம், வாழைக்கு அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிரிப்பர் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். கிரிப்பரோட நிறையா நண்பர்கள் தேடிட்டுருக்கீங்க. அப்புறம் டிராக்டரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிஷனாக உங்களுக்கு பம்பரும் பெட்டூக்கும் பம்பர் மற்றும் பெட்டூக்கு கீர் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் 12+3 கீர் ஆப்ஷன். அப்புறம் டயர் கண்டிஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு 80% இருக்கும். ரியர் டயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 40% இருக்கும். ஏவரேஜ் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயர் இரண்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அப்புறம் இன்ஜின் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினில் வண்டி பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஆயில் சர்வீஸ் டிராக்டரில் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் க்ரௌன் ஆயிலும் பார்த்திங்கன்னா மாற்றிருக்காங்க. அப்புறம் டிராக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேட்ரி புதுசு போட்டிருக்காங்க. அமரான் பேட்ரி புதுசு போட்டிருக்காங்க. அப்புறம் டிராக்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழைக்கு, அஞ்சு கலப்பைக்கு, சவுக்கு கட்டை ஓட்டுறவங்களுக்கு, தென்னை மட்டை தூளாக்குற இயந்திரத்துக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா இந்த டிராக்டர் நல்ல பயனுள்ள டிராக்டராக இருக்கும். 75 ஹெச்பி டிராக்டருங்க. அப்புறம் ஃபைனலாக இந்த டிராக்டருக்கு என்ன ரேட் கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5,20,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,20,000 ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். நேரில் போய் பார்த்து பேசல விலை அனுசரித்து குறைத்து தரலான்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. டிராக்டர்னு இருக்கிற இடம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த டிராக்டர் இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த டிராக்டர் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். இந்த டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்து உங்களுக்கு டிராக்டர் பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். டிராக்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரிப்பர் ஆப்ஷன் இருக்குது. நான் டர்போ மைலேஜ் பார்த்திங்கன்னா இந்த நான் டர்போவில் உங்களுக்கு கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும். டர்போவோட நான் டர்போவில் உங்களுக்கு மைலேஜ் சேர்த்து கிடைக்கும். டிராக்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா மாடல் பார்த்திங்கன்னா 2012 மாடல் டிராக்டர். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.